டிராக்டர் டெக் சேனலுக்கு தங்களை அன்புடன் வரவேற்கிறோம். நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா செகண்ட் ஹேண்டில் டிராக்டர், ஹார்வெஸ்டர், பேலர் மற்றும் இதர விவசாய உபகரணங்கள் பற்றி செகண்ட் ஹேண்டில் சேல்ஸ் வீடியோ போட்டிருக்கோம். இதே போன்று உங்களோட டிராக்டர், ஹார்வெஸ்டர், பேலர் மற்றும் இதர விவசாய உபகரணங்களை விற்க விரும்பினா கமெண்ட்டில் உங்கள் காண்டாக்ட் நம்பர் கூடவே டிஸ்ட்ரிக்டோட நீங்கள் தெரியப்படுத்தலாம். நாங்கள் உங்களை காண்டாக்ட் பண்ணுறோம். இது பார்த்திங்கன்னா முற்றிலும் இலவசம். நம்மளோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி, லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி விற்பனைகளை பார்த்துக்கிட்டிங்கன்னா டிராக்டர்கள் மற்றும் ஹார்வெஸ்டர் விற்பனைக்கு வந்திருக்கு. இதனோட முழு விவரங்கள் பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல பார்க்க போகிற டிராக்டர்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா டியூட்ஸ் ஃபேர் டிராக்டர் தான். டியூட்ஸ் ஃபேரில் அக்ரோமேக்ஸ் 50 அப்படிங்கிற மாடல் டிராக்டரு. இதனோட ஹெச்பின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா 50 ஹெச்பி டிராக்டரு. மாடல் ஆஃப் தி இயர்னு என்னென்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா 2018 மாடல் டிராக்டரு. ஃபைனலாக இந்த டிராக்டரை பொறுத்த வரைக்கும் ஓனர் என்ன ரேட் சொல்கிறாங்கன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா 5 லட்சம் ரூபாய் சொல்கிறாங்க. 5 லட்சம் ரூபாய் சொல்கிறாங்க. விலை நெகோசியபிள் தான். அடுத்ததாக பார்க்க போகிற டிராக்டர்னு என்னென்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா மஹேந்திராவில் 585DI பூமிபுத்ரா மாடல் டிராக்டர் தான். 585DI பூமிபுத்ரா மாடல் டிராக்டருங்க. ஹெச்பின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா 50 ஹெச்பி டிராக்டர். இந்த டிராக்டர் பொறுத்த வரைக்கும் மாடல் ஆஃப் தி இயர்னு என்னென்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா 2018 மாடல் டிராக்டரு. இந்த டிராக்டரை பொறுத்த வரைக்கும் ஃபைனலாக ஓனர் என்ன ரேட் சொல்கிறாங்கன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா 4,75,000 ரூபாய் சொல்கிறாங்க. 4,75,000 ரூபாய் சொல்கிறாங்க. விலை நெகோசியபிள் தான் அந்த டிராக்டரை பொறுத்த வரைக்கும். அடுத்ததாக பார்க்க போகிற டிராக்டர்னு என்னென்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா பவர் டிராக்டர் தான் பார்க்க போகிறோம். பவர் டிராக்கில் யூரோ 50 மாடல் டிராக்டர். இதனோட ஹெச்பின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா 50 ஹெச்பி டிராக்டரு. இதனோட மாடல் ஆஃப் தி இயர் என்னென்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா 2020 மாடல் டிராக்டரு. இதற்கு ஃபைனலாக ஓனர் என்ன ரேட் சொல்கிறாங்கன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா 5,25,000 ரூபாய் சொல்கிறாங்க. 5,25,000 ரூபாய் சொல்கிறாங்க. விலை நெகோசியபிள் தான். அடுத்ததாக பார்க்க போகிறது என்னென்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா ஹார்வெஸ்டர் தான் பார்க்க போகிறோம். ஹார்வெஸ்டர் பொறுத்த வரைக்கும் ஜாண்டியரில் 5055E அப்படிங்கிற மாடல், 5055E அப்படிங்கிற மாடல் ஹார்வெஸ்டர். இன்ஜின் மாடல் இது பார்த்துக்கிட்டிங்கன்னா, அப்புறம் பாக்ஸோட மாடல்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா ஸ்டாண்டர்டு பாக்ஸ். அப்புறம் மாடல் ஆஃப் தி இயர்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா 2012 மாடல். இன்ஜினோட ஹெச்பின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா இது 55 ஹெச்பி இன்ஜின். ஹெச்பி பொறுத்த வரைக்கும் 55 ஹெச்பி. இதற்கு ஃபைனலாக ஓனர் என்ன ரேட் சொல்கிறாங்க பார்த்துக்கிட்டிங்கன்னா 8 லட்சம் ரூபாய் சொல்கிறாங்க. 8 லட்சம் ரூபாய் சொல்கிறாங்க. விலை நெகோசியபிள் தான். அடுத்ததாக பார்க்க போகிற டிராக்டர்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா குபோட்டா டிராக்டர் தான். குபோட்டாவில் MU 5501 அப்படிங்கிற மாடல் டிராக்டர். 55 ஹெச்பி டிராக்டர். இந்த டிராக்டரோட ஹெச்பின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா 55 ஹெச்பி. மாடல் ஆஃப் தி இயர்னு என்னென்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா 2017 மாடல் டிராக்டர். இதற்கு ஃபைனலாக ஓனர் என்ன ரேட் சொல்கிறாங்கன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா 6 லட்சம் ரூபாய் சொல்கிறாங்க. 6 லட்சம் ரூபாய் சொல்கிறாங்க. விலை நெகோசியபிள் தான். எல்லா டிராக்டரோட ப்ரைஸும் பார்த்துக்கிட்டிங்கன்னா நெகோசியபிள் தான். நேரில் போய் பார்த்து பேசல விலை கண்டிப்பாக ஓனர் குறைத்து தருவாங்க. இந்த டிராக்டர் எல்லாமே இருக்கிற இடம் எதுன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா விழுப்புரம் மாவட்டத்தில் செஞ்சி அப்படிங்கிற இடத்துல தான் இந்த டிராக்டர் எல்லாம் இருக்குது. விழுப்புரம் மாவட்டத்தில் செஞ்சி அப்படிங்கிற இடத்துல தான் இந்த டிராக்டர்கள் எல்லாமே இருக்குது. ஓனரோட கான்டாக்ட் நம்பர் மற்றும் அட்ரஸ் டீட்டெயில்ஸ் டிஸ்கிரிப்ஷன் கொடுத்துறோம். ப்ரைஸ் அண்ட் மாடலும் பார்த்துக்கிட்டிங்கன்னா டிஸ்கிரிப்ஷன் கொடுத்துறோம். இந்த டிராக்டரில் தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு கால் பண்ணி கேட்டுட்டு நேரில் போய் பார்த்து உங்களுக்கு டிராக்டர் பிடிச்சிருந்து எடுத்துக்கலாம். விலை, மாடல், ப்ரைஸ் எல்லாமே பார்த்துக்கிட்டிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் தெளிவாக கொடுத்துறோம். அட்ரஸ் அண்ட் கான்டாக்ட் நம்பரும் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துறோம் நண்பர்களே. தேவைப்படும் நண்பர்கள் ஓனரை கால் பண்ணி கேட்டுக்கலாம். நன்றி நண்பர்களே. நம்மளோட சேனல் பிடிச்சிருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.